ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? காலையில் இட்லி தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ராகி சேமியா செய்கிறேன். இட்லி பாத்திரத்துலேயே மேலே ராகி சேமியாவை வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ராகி சேமியாவை தண்ணியில் ஊற வச்சுட்டு வேக வச்சா ஈஸியாக வேகும். மூடி வச்சிடலாம். ராகி சேமியா வெந்துருச்சு. எடுத்து உதிர்த்து விட்டுட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சர்க்கரையில் பொடி பண்ணி வச்சுருப்பேன், அந்த ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பசங்களுக்கு கேரட் தோசை ஊற்றுறதுக்காக கேரட் கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இட்லி மாவு கொஞ்சமாக எடுத்து அந்த பேஸ்ட் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் தாளிச்சிக்கலாம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். பருப்பை மத்தால கடைஞ்சி கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், முள்ளங்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். காய் வதங்கிடுச்சு. வதங்கின காய்கறியை குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு கொதி வந்தவுடனே புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதே வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம், தக்காளி, 4 பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கேரட் வெந்துடுச்சு. தேங்காய் பூ துருவி சேர்த்துக்கலாம்.
கேரட் பொரியல் ரெடி. லஞ்சுக்கு கேரட் பொரியல், ஆம்லேட், ஒயிட் ரைஸ், சாம்பார். கேரட் தோசை ஊற்றிக்கலாம். கேரட்டை பசங்க பொரியலாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, அதனால் அரைச்சி தோசையாக ஊற்றிட்டாச்சு. தோசைனா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.